இந்த பாலத்தை பார்த்தாலே என்னடா இப்படி கட்டியிருக்கீங்க அப்படின்னு தான் முதல்ல தோணும். ஏன்னா 3.5 கிலோமீட்டர் நீளத்துக்கு நல்லா தூண் வச்சு அழகாக கட்டிட்டு திடீர்னு 500 மீட்டருக்கு தூணே இல்லாமல் சைடில் 2 டவர் வச்சிருக்காங்க. மறுபடியும் 3.5 கிலோமீட்டர் நீளத்துக்கு தூண் வச்சு கட்டிட்டு அதை கொண்டு போய் கடலுக்கு மேலே இவங்களாவே 4 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு தீவை உருவாக்கி அதோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பண்ணது மட்டும் பத்தாதுன்னு அடுத்து கடலுக்கு அடியில் 4 கிலோமீட்டர் நீளத்துக்கு குழி தோண்டி சுரங்கம் வெட்டி அதில் அந்த ரோடை போய் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக? ஒரு பக்கம் பாலம் கட்டிட்டு இன்னொரு பக்கம் சுரங்கம் கட்டணும். ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்வீடன் நாட்டையும் டென்மார்க் நாட்டையும் தரை வழியாக கனெக்ட் பண்ணால் அது 2 நாட்டுக்குமே ரொம்ப நல்லது அப்படின்னு முடிவு பண்ணி 2 நாட்டு அரசாங்கங்களும் ஒன்றா சேர்ந்து ஆரிஸ்லாண்ட் பிரிட்ஜ் அப்படிங்கிற அந்த பாலத்தை கட்ட முடிவு பண்ணுறாங்க. இப்போது வெறும் தண்ணியாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு தீவையே உருவாக்கணும்னா நமக்கு முதல்ல என்ன தேவை? கற்கள் தானே. அந்த கற்களை கிட்டத்தட்ட 180 கோடி கிலோகிராம் கற்களை வெளியிலேருந்து கொண்டு வந்து அதை சமப்படுத்தி அந்த தீவை உருவாக்கிட்டாங்க. உருவாக்கி அதுக்கு பெபர்ஹாம் அப்படின்னு பேரும் வச்சுட்டாங்க. அடுத்து இந்த சுரங்கம் கட்டணும் கடலுக்குள்ள, அதுவும் 4 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு காங்கிரீட் சுரங்கம் கட்டுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. அதனால தரையிலேயே அந்த காங்கிரீட் சுரங்கத்தை மொத்தமாக 20 செக்மெண்ட்டாக பிரித்து அதை தனித்தனியாக உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு செக்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அது தனித்தனியாகவே 5.5 கோடி கிலோ வரைக்கும் வெயிட் இருக்குமா. இதில் ஆச்சரியப்பட வைக்கிற விஷயம் என்னென்னா, இவ்வளோ வெயிட் உள்ள ஒரு பொருளை தரையில் தூக்கிட்டு போகிறதே கஷ்டம். இது எப்படி கடலுக்குள்ளே கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பர் டெக்னிக்கை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இதை எங்கே உருவாக்கியிருக்காங்கன்னா கரைக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் அதை உருவாக்கியிருக்காங்க. அப்படி உருவாக்குனதை தண்ணிக்குள்ளே கொண்டு போகிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால அது இருக்கிற இடத்த சுற்றியே தண்ணியை நல்லா ஊற்றி அதை நிறச்சிட்டு இப்போது கடலையும் அந்த பகுதியும் ஒன்றா கனெக்ட் பண்ணிட்டாங்க. கனெக்ட் பண்ண உடனே அந்த காங்கிரீட் செக்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு 2 பக்கமும் ஸ்டீல் டோர் போட்டு நல்லா மூடிட்டு 4 சைடும் படகு வச்சு மெதுவாக அதை எங்கே ஃபிக்ஸ் பண்ணுமோ அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. இப்போது அதை மூழ்கடிக்கணும். மூழ்கடிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால அந்த காங்கிரீட் செக்மெண்ட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுறாங்க. அதனால் அதோட வெயிட் அதிகமாகுது. கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மூழ்க ஆரம்பிக்குது. அப்படி மூழ்க ஆரம்பித்ததை எந்தெந்த செக்மெண்ட்டை எங்கெங்கே ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து மெதுவாக அதை அந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு ட்ராஜன் டனல் அப்படின்னு பேர் வச்சிட்டாங்க. இந்த பாலத்தை பொறுத்தவரை அது கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் நீளம் இருக்குது. ஆனால் பாலத்துக்கு நடுவில் 491 மீட்டருக்கு எந்த தூணுமே இல்லாமல் பெரிய கேப் விட்டு சைடில் 2 டவர் வச்சு கட்டியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னா, இப்போ டென்மார்க் சைடில் அது விமானம் வந்து போகுது அப்படிங்கிறதுக்காக சுரங்கம் கட்டினாங்க. அதே மாதிரி ஸ்வீடன் நாட்டு பக்கத்தில் அங்கே கப்பல் போக்குவரத்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கப்பல் போகிறதுக்கு பாதை இருக்கணும், வழி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அங்கே 491 மீட்டர் கேப் விட்டு அதை கட்டியிருக்காங்க. இப்போ பொதுவாக நாமெல்லாம் இருக்கோம், நம்ம ஒரு தரையை தோணுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? கல் வரும், மண் வரும், பழங்காலத்து பொருட்கள் ஏதாவது வரும். ஆனால் அவங்களுக்கு பாம் கிடச்சிருக்கு, அதான் வெடிகுண்டு கிடச்சிருக்கு. அதுவும் ஏதோ ஒரு பாம் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சா கொஞ்ச நாள்லேயே அடுத்த பாம்பும் கிடச்சிருக்கு. மொத்தம் அவங்களுக்கு 16 பாம்ஸ், வெடிக்காத பாம்ஸ் கிடச்சிருக்கு. இவ்வளோ பாம் எப்படா கடலுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு தேடி பார்த்தோம்னா, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஆராவில் ஹெல்த் மிக்ஸ் auravil.in வெப்சைட்ல இருந்து வாங்கலாம்.